Hi friends, we are happy to meet you. Hi friends, உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். Today we are going to start a hot topic. இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு அண்ணன் பறக்கும் டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். Yeah, video game. ஆமாம், வீடியோ கேம் பற்றி பார்க்க போகிறோம். From kids to youth, even adults also addicted to video games. சிறுவர்கள்லேருந்து வாலிபர்களோட ஏன் பெரியவங்க கூட வீடியோ கேமுக்கு அடிமையாக இருக்காங்க. Do you know the saddest thing that affected me? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஒரு சோகமான விஷயம் என்னைய பாதிச்சது என்னன்னு? Years back, a 12 years old boy committed suicide as his parents restricted him from playing video games. ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு 12 வயது சிறுவன் அவங்க அம்மா அப்பா வீடியோ கேம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லி அவனை கண்டித்ததுனால அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான். You know the message that our Lord Jesus said to the kids and youth? சிறுவர்களுக்கும் வாலிபர்களுக்கும் நம்மளுடைய ஏசப்பா சொல்கிற செய்தி என்னன்னு தெரியுமா? A few years back, a sister named Angelica was taken in trance to heaven. ஒரு சில வருஷங்களுக்கு முன்பதாக ஏஞ்சலிகா என்ற சகோதரி ஆவிக்குள்ளாக்கப்பட்டு பரலோகத்துக்கு சென்றாங்க. Then that Jesus told to take a message of warning for kids and youth. அவங்கள்ட்ட ஏசப்பா சிறுவர்களுக்கும் வாலிபருக்கும் எச்சரிக்கை செய்தி எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. Lord Jesus said that the entertainment world is leading youth and kids to hell. இன்றைய பொழுதுபோக்கு உலகம் சிறுவர்களையும் வாலிபர்களையும் நரகத்துக்கு நேராக வழி நடத்துன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. Do you know whether you may wonder, cartoon character and video game character are resembling the demons in the hell? நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா என்னன்னு தெரில, கார்ட்டூன் கேரக்டரும் வீடியோ கேம் கேரக்டரும் பாதாளத்தில் இருக்கிற சாத்தானுடைய தூதர்கள் மாதிரியே இருக்குன்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. Don't be surprised to hear this. நீங்கள் இதை கேட்குறதுக்கு ஆச்சரியப்படாதீங்க. Many of them who visited hell were surprised to see the cartoon character and video game character which resembling the demons in the hell. நரகத்துக்கு போயிட்டு பூமிக்கு திரும்பினவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அதிர்ந்து போனாங்க. ஏன்னா கார்ட்டூன் கேரக்டரும் வீடியோ கேம் கேரக்டரும் பாதாளத்தில் இருக்கிற தூதர்கள் மாதிரியே இருக்குன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்காங்க. Friends, you may think why we are telling this. நீங்கள் நினைப்பீங்க எதுக்கு இவங்க இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Do you know what the Bible says? Friends, நம்மளுடைய பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுதுன்னு? 2 Corinthians 2:11 says that we are not ignorant to the tricky ways of Satan. 2 கொரிந்தியர் 2:11 சொல்லுது, நம்ம சாத்தானுடைய தந்திரங்களை அறியாதவர்கள் அல்லன்னு சொல்லியிருக்குது. Your friends might nag you to play video game. உங்களுடைய நண்பர்கள் உங்களை வீடியோ கேம் விளையாடுறதுக்கு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணலாம். Few days back, our friends also invite us to play Free Fire. ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக எங்களுடைய நண்பர்களோடு எங்களை ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கு கூப்பிட்டாங்க. We also accepted it and we played for few days. நாங்களும் அதை ஏற்றுக்கொண்டு ஒரு சில நாள் விளாண்டோம். Then our parents explained to us this is a evil practice. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு இது ஒரு சாத்தானுடைய தீய பழக்கம்னு சொன்னாங்க. And they also warned us to give up this habit. அந்த தீய பழக்கத்தை விட்டு சொல்லி எங்கள் அம்மா எச்சரித்தாங்க. From that day onwards we gave up this habit. நாங்கள் அந்த நாளில் இருந்து அந்த ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதை நிப்பாட்டிட்டோம். Even now anyone invite us to play Free Fire. இப்போவும் எங்களை யாராவது ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கு கூப்பிட்டா we have the guts to refuse it by saying no. அந்த விளையாட மாட்டோம்னு நாங்கள் தைரியமாக சொல்கிறோம். And we say to them that Jesus Papa doesn't like this. அவங்கள்ட்ட நாங்கள் சொல்கிறோம் இது ஏசப்பாக்கு பிடிக்காதுன்னு. Friends, please avoid playing video game. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ கேம் விளையாடுறதை நிப்பாட்டுங்க. If your friends nag you to play video game, you should have the guts to refuse it by saying no. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை வீடியோ கேம் விளையாடுறது கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு தைரியமாக சொல்லணும். அதாவது தில்லா. This habit not only waste your time but also your money. இந்த வீடியோ கேம் உங்களோட நேரத்தை மட்டும் வீணாக்காத, உங்களுடைய பணத்தையும் வீணாக்கும். Few days back, a boy lost all his parents' bank balance more than 16 lakh to fulfill his video game task. ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு சிறுவன் அவங்களுடைய அப்பா அம்மா பேங்க் பேலன்ஸில் உள்ள 16 லட்சம் ரூபாயோடைய வீடியோ கேம் டாஸ்க்கை செய்து முடிக்கிறதுக்காக அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டான். The Bible says, வேதவசனம் சொல்லுது, you are slave to whatever rules you.
நீங்கள் எதனால் ஆளப்படுகிறீர்களோ அதுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறீர்கள். So don't become slave to PUBG, Free Fire, Call of Duty and so on. அதனால் நீங்கள் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர், கால் ஆஃப் டியூட்டி அந்த மாதிரி இதுக்கெலாம் அடிமையாக இருக்காதீங்க. Avoid falling into the trap of Satan which lead you to hell. நீங்கள் அதனால் சாத்தானுடைய வலையில் விழுந்து பாதாளத்துக்கு போயிடாதீங்க. Remember, God loves you. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஏசப்பா உங்களை நேசிக்கிறாங்க. He wants you to come to heaven. ஏசப்பா நீங்கள் பரலோகம் வரணும்னு விரும்புகிறாங்க. Bye for now till we meet in next episode about spending time with God. தேவனோட நேரம் செலவிடுவது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோஷ்வா. பாய்.